வணக்கம். கோயம்புத்தூர்லேருந்து நான் உங்கள் இன்ஜினியர் சச்சின். இப்போ நம்ம இருக்கிறது கோயம்புத்தூர் வடவழியில் இருக்கிற நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டு. இந்த ப்ராஜெக்ட் இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் ரூஃப் கான்க்ரீட்டிங் ஒர்க் கம்ப்ளீட் ஆகி ஃபஸ்ட் ஃப்ளோரோட காலம் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் ஒர்க் ப்ராக்ரஸ் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டேட்டஸை ரீச் ஆகிருக்கு. இந்த ப்ராஜெக்டில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம எப்படி ஃப்ரம் பூமி பூஜா டு ரூஃப் கான்க்ரீட்டிங் ஒர்க் வரைக்கும் நம்ம எது மாதிரி ஒர்க்மேன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணியிருக்கிறோம், என்னென்ன சேலஞ்சஸை நாங்கள் ஃபேஸ் பண்ணோம் அப்படின்னு இந்த ப்ராஜெக்டோட எங்களோட எக்ஸ்பீரியன்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இதுதான் இந்த ப்ராஜெக்டோட ப்ரப்போஸ்ட் ஆர்கிடெக்சரல் எலிவேஷன். இந்த சைட் கோயம்புத்தூர் கார்பரேஷன் லிமிட்ல வருது. இதோட பில்டிங் பிளான் அப்ரூவல் நம்ம தான் ப்ராசஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ டிசம்பர் 2022 சைட் விசிட் பண்ணும்போது சைட் இப்படி தான் இருந்துச்சு. ஏப்ரல் 2023 நமக்கு பில்டிங் பிளான் அப்ரூவல் கிடைச்சிது. அதுக்கப்புறம் தான் நம்ம சைட்டு கிளீனிங் ஒர்க்கு செய்திருக்கோம். இந்த ப்ராஜெக்டோட சிமெண்ட் ரூம் அண்ட் ஒர்க்கர் ஷெட்டை இங்கே பிளான் பண்ணி பார்க்குறோம். ஏன்னா இங்கே தான் கொஞ்சம் ஹையர் லெவலாக இருக்குது. ஸோ ரெயின்ஃபால் அப்போ தண்ணி உள்ளே வராமல் இருக்கும். இதை வந்துட்டு ஜேசிபி யூஸ் பண்ணி நம்ம சைட்டை க்ளீன் பண்ணிடுறோம். நம்ம ஃபென்சிங் ஸ்டோன்ஸை வந்து மேக்ஸிமம் ரிமூவ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஃபென்சிங் ரிமூவ் பண்ணியிருக்கோம், பட் இருந்தாலும் ஃபென்சிங் ஸ்டோன்ஸை எங்கேயும் ரிமூவ் பண்ணல. இந்த சைட் பக்கத்தில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருந்தாலும் நம்மளுக்கு அதோட ஹாட் சிஸ்டம் எந்த லெவலில் இருக்குன்னு தெரிஞ்சிருந்தாலும் இந்த சைட்டில் ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டை மார்க் பண்ணி அந்த பாயிண்ட்ல நம்ம மேனுவலாக ஒரு 3 ஃபீட் டயா எக்ஸ்கவேட் பண்ணி இந்த சைட்டோட ஹாட் சிஸ்டம் எங்கே ரீச் ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு தான் அடுத்த ஒர்க்கை நம்ம பிளான் பண்ணியிருக்கோங்க. இது 3 to 4 ஃபீட்ல நம்மளுக்கு ஹாட் சிஸ்டம் கிடைச்சிருச்சு. ஆன் அ ஃபைன் டே, பூமி பூஜா, நல்ல மழை, சைட்டு சேரும் சகதியமா இருக்குது. ஆக்சுவலாக இந்த சைட் ரோட் லெவல்ல இருந்து 1.5 ஃபீட் ஆல்ரெடி லோ லெவல்ல இருக்கு. அதனால பேஸ்மெண்ட் அதுக்கு தகுந்த மாதிரி ரைஸ் பண்ணி பிளான் பண்ணணும். பூமி பூஜை பண்ண சேம் டே நம்ம போர் ட்ரில்லிங்க்கும் பிளான் பண்ணியிருக்கிறோம். ஆக்சுவலாக இந்த சைட்டு சவுத் ஃபேசிங் சைட்டு, போர் வந்துட்டு ஜலமூலையில் தான் பிளான் பண்ணியிருக்கோம். அதனால போர்வெல் வண்டி வந்துட்டு ஆல் அக்ராஸ் த சைட் ட்ராவல் பண்ணி இந்த கார்னருக்கு வரணும். நல்ல மழைன்றதால வண்டி பல தடவை வந்து மாட்டிருச்சு. ஸோ இதுக்கே ஒரு 4-5 மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஜேசிபி வர வச்சு பில்டிங் டெப்ரி எல்லாம் போட்டு அதை ரோடு லே பண்ணி அப்புறம் தான் வண்டியை ஒரு ஆஃப்டர்நூனுக்கு மேலே உள்ளே கொண்டு வந்து போர்வெல் ட்ரில்லிங் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த போர்வெல் ட்ரில்லிங் ஒர்க்ஸில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது கேசிங் பைப் அண்ட் ட்ரில்லிங் சார்ஜஸ். ஆக்சுவலாக நம்ம யூஸ்வலாக என்ன பண்ணுவோம்னா ட்ரில்லிங் சார்ஜ் என்ன, ரன்னிங் ஃபீட்டுக்கு என்ன அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம ஒரு கான்ட்ராக்டரை முடிவு பண்ணுவோம். ஆனால் ட்ரில்லிங்கை விட கேசிங் பைப்போட காஸ்ட் தான் ஹையர் சைடு இருக்கும். இந்த கேசிங் பைப்புங்கிறது அப் டு ஹார்ட் ஸ்டாட்டம் வரைக்கும் லூஸ் ஆயில் இருக்கும். அதாவது அப் டு ராக் ஸ்டாட்டம் வரைக்கும் மேபி ஒரு 100 ஃபீட் 200 ஃபீட்டு அது வரைக்கும் லூஸ் ஆயில் வந்து வெள்ளுக்குள்ள உளுந்து வெளில க்ளோஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம கேசிங் பைப்பு எடுக்கிறோம். இது ட்ரில்லிங் காஸ்ட்டை விட சில சைட்ஸ்ல வந்து ஹையர் சைடு வரும். அதனால இது பைப்போட காஸ்ட் என்ன, என்ன பிராண்ட் பைப்பு போட போறாங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க ஒரு போர் ட்ரில்லிங் கான்ட்ராக்டரை முடிவு பண்றது நல்லது. இந்த சைட்ல நம்மளுக்கு 400 ஃபீட்ல தண்ணி வந்திருக்கு. நம்ம 600 ஃபீட் வரைக்கும் போர் ட்ரில் பண்ணியிருக்கிறோம். ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு சஃபிஷியண்டான வாட்டர் இதில் இருக்கு. நம்ம போர் ட்ரில் பண்ணதுக்கு அப்புறம் அந்த மேன் ஹோல் அந்த போர் ஹோலை வந்து நம்ம அப்படியே ஓப்பனா விட்டுறாம இல்ல ஒரு சாக்கு மாதிரி போட்டு கொஞ்சம் ஃபிலிம்ஸியா க்ளோஸ் பண்ணி வைக்காம ப்ராப்பரா அதுக்கான பிவிசி லிட்டு வாங்கி பேஸ்ட் போட்டே க்ளோஸ் பண்றது ரொம்ப நல்லது. இது ஒரு சோசியல் காசாகவும் கவனிச்சு க்ளோஸ் பண்ணிக்கிறது நல்லது. டெம்பரவரி எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன் வெஹிக்கிள் மூவ்மெண்ட்ஸ்க்கும் மெட்டீரியல் ஸ்டாக்கிங்க்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாத சேஃபான பிளேஸ்ல லொக்கேட் பண்ணியிருக்கிறோம். டிஜிட்டல் சர்வே யூசிங் டோட்டல் ஸ்டேஷன். நம்ம மார்க்கிங்க்கு முன்னாடியே நம்மளோட பில்டிங் செட்பேக்ஸ் எப்படி விடலாம், எங்க கோர்ஸ் இருக்கு, ஏன்னா நம்மளோட ஸ்கொயர் சைட்டாவே இருந்தாலும் எல்லா கார்னர்ஸும் 90 டிகிரியா இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸோ மார்க்கிங் அப்ப நம்ம போய் அதை கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் நம்ம மூலவட்டம் திருப்பி அப்ப நம்ம கிராஸா மார்க் பண்றதுக்கு பிஃபோர் மார்க்கிங் ஒரு சர்வேயும் நம்ம எக்ஸ்கவேஷனே வந்து டோட்டல் ஸ்டேஷன் தான் அதுக்கப்புறமும் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் காலமுக்குள்ளேயும் மார்க்கிங்கும் யூசிங் டோட்டல் ஸ்டேஷன் நம்ம செய்திருக்கிறோம். ஒரு பிராண்டட் பம்ப் செட் கம்பெனில இருந்து போர்வெல் பம்ப் வாங்கி எரெக்ட் பண்ணியாச்சு. அதோட கேபிள் வந்து எக்ஸஸா கட்டிங் இல்லாம டெம்பரவரி இபி கனெக்ஷன் வரைக்கும் போறது நல்லது. எர்த் ஒர்க் எக்ஸ்கவேஷன்.
ஜேசிபியில் ஸ்டார்ட் பண்ணுறோம். சைமில்டேனியஸாக சிமெண்ட் ஷெட் ஒர்க், லேபர்ஸ் ஷெட் ஒர்க்கும் நடக்குது. எக்ஸ்கவேஷன் ஜேசிபியில் செய்தாலும் அதை மேனுவலாக ட்ரெஸ்ஸிங் வந்து செய்திடறோம். நமக்கு ஹார்ட் ஸ்டட்டம் 4 ஃபீட்டில் கிடைச்சிருக்கு, 4 to 5 ஃபீட்டில். அதுக்கு கீழேயும் நம்ம ஒரு 1 to 1.5 ஃபீட் போயிருக்கோம். ஏவரேஜாக நம்மளோட டெப்த் ஆஃப் பிட்டு வந்துட்டு 5 to 6 ஃபீட். இந்த ஒர்க்ல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம எக்ஸ்கவேட் பண்ண எந்த சாயிலையும் சைட்டுக்கு உள்ள போடல. அதாவது பில்டிங் மார்க்கிங்க்கு வர்ற இடத்துல போடல. எல்லாத்தையுமே வந்து சைட்டுக்கு வெளியே போட்டிருக்கோம். இல்ல பக்க சைட்டுக்கு நம்ம பண்ணியிருக்கோம். ஏன்னு சொன்னா இதுக்கப்புறம் வர்ற மார்க்கிங்க்கு, அப்புறம் ஃபூட்டிங் கான்கிரீட் ஒர்க்கு, காலம் கான்கிரீட்டிங் ஒர்க்குக்கு எல்லாமே நம்ம சாயில் உள்ளேயே போட்டிருந்தோம்னா அது வந்து பெரிய டிஸ்டர்பன்ஸா இருக்கும். இதுக்கு அடுத்தது பிசிசி ஒர்க். பிசிசி ஒர்க் கம்ப்ளீட் ஆனதுக்கு அடுத்தது காலம் மார்க்கிங் இன்சைட் த பிட். இதை வந்து நம்ம ஒரு நூல் கட்டி அப்படியே நம்ம அரேஞ்ச் பண்ணி காலம் அரேஞ்ச் பண்ணா அது வந்து அவ்வளவு கரெக்டா வராது. ஸோ அதனால டிராயிங்ல என்ன இருக்கோ அதையே நம்ம மேனுவலா டோட்டல் ஸ்டேஷன் யூஸ் பண்ணி உள்ள மார்க் பண்றோம். அந்த ஒர்க் தான் பார்த்துட்டு இருக்கோம். சைட் இன்ஸ்பெக்ஷன் அண்ட் மானிட்டரிங். நம்ம பிளான் பண்ணபடி தான் ஒர்க் எக்ஸிக்யூட் ஆகிட்டு இருக்கா, இல்லை அது ஏதாச்சும் சேஞ்சஸ் நடக்குதா அப்படிங்கிறத ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் ஆர் ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர் சைட்டை விசிட் பண்ணி செக் பண்ணி கிராஸ் வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் அப்ரூவ் பண்ணி தான் வித் அட்மோஸ்ட் கேரோட ஒவ்வொரு ஒர்க்கும் செஞ்சுட்டு இருக்கிறோம். சைட்ல இன்ஸ்பெக்ஷன் அண்ட் காலம் மார்க்கிங்லாம் நடந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் சைமில்டேனியஸா நம்ம பார் பெண்டிங் ஒர்க்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். காலம் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மேட் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. ஸோ காலம்க்கு நம்ம என்ன ஸ்டீல் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா வைசாக் அண்ட் செயில் அண்ட் எஸ்எஸ்ஐ தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். என்ன ராட் அப்படின்னா 20 mm, 16 mm, 12 mm சொல்லிட்டு யூஸ் பண்ணியிருக்கோம். எதுவுமே ஸ்டாண்டர்ட் கிடையாது. ஆஸ் பர் ஸ்ட்ரக்சரல் டிசைன் தான் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இது காலம் மேட்டு. காலம் மேட்டுக்கு டபுள் சைடு அந்த எல் அடிச்சு அதை தான் ப்ராப்பராக யூஸ் பண்ணணும், டெவலப்மெண்ட் இது கொடுத்து. ஸோ அதை தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். மேட்டு. ஸோ மேட்டுக்கு என்ன ஸ்பேசிங் ஸ்ட்ரக்சரல் டிசைனில் வந்துருக்கு, டிராயிங் என்ன ப்ரொவைட் பண்ணிருக்கோம். மேபி அது 5 inch இருக்கலாம், 6 inch இருக்கலாம், மேபி அது 10 mm ராடாக இருக்கலாம், 12 mm ராடாக இருக்கலாம். ஆஸ் பர் ஸ்ட்ரக்சரல் டிசைன் இருக்கணும். அதோட டைமென்ஷன் கரெக்டாக இருக்காங்கிறது கிராஸ் செக் பண்ணணும். ஸோ மேட்டு ரெடி பண்ணதுக்கப்புறம் அந்த காலம் மார்க் பண்ண பொசிஷனில் அதை சென்டராக இருக்கிற மாதிரி தான் வரணும். ஸோ அதோட டைமென்ஷன் பார்க்கணும். கீழே கவர் பிளாக் ப்ரொவைட் பண்ணணும். நார்மல் கவர் பிளாக்கை விட இதோட கவர் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி, 40 mm கவர் இருக்கணும் ஃபார் ஃபூட்டிங். ஸோ அதோட ஸ்பேசிங் கரெக்டாக இருக்கா, கீழே எந்த காரணத்துக்கு கொண்டும் செங்கல் மாதிரி வச்சிடக்கூடாதுன்னு சொல்லி வைப்பாங்க. கண்டிப்பாக அது கான்கிரீட்டாக தான் இருக்கணும். கான்கிரீட் தவிர வேற எந்த பொருளையும் பயன்படுத்தக்கூடாது. ஸோ ஆஃப்டர் அதெல்லாம் செட் பண்ணதுக்கப்புறம் காலம் இறக்கிட்டு சைடு ஷட்டரிங் என்ன ஃபூட்டிங்கோட டைமென்ஷனோ அதுக்கு தகுந்த மாதிரி சைடு ஷீட்ஸ் சைடு ஷட்டரிங் பண்ணி கான்கிரீட். இது நம்ம ஆர்எம்சியில் தான் கான்கிரீட் பண்ணியிருக்கிறோம். ஆஸ் பர் ஸ்ட்ரக்சர் டிராயிங் ஃபூட்டிங்கோட டெப்த் என்ன அப்படிங்கிறத காலம்ல மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கான்கிரீட்டிங் பண்றது பெட்டர். நெக்ஸ்ட் ஸ்டேஜ் காலம் ரைசிங். இந்த காலம் ரைசிங் வந்துட்டு எந்த சைட்டோட லோவஸ்ட் லெவலை ஐடென்டிஃபை பண்ணி அந்த லெவலுக்கு எல்லாரையுமே எல்லா பில்லர்ஸையுமே ஒரே லெவலாக கொண்டு வரது பெட்டர். பின்ன காலம் பாக்ஸ் ஒரு சைஸ் இருக்குங்கிறதுக்காக அந்த சைஸை கொண்டு வந்துட முடியாது. எந்த கான்கிரீட் ஒர்க் பண்ணாலும் வைப்ரேட்டர் மஸ்ட். இப்போ ஒரு வைப்ரேட்டர் போட்டுருக்காரு இல்லைங்களா, ஸோ அப்போதான் அது ஏர் வாய்ட்ஸ் எல்லாம் வெளியே வந்து பெட்டராக இருக்கும். நெக்ஸ்ட் அந்த பிட்டை வந்து பேக் ஃபில்லிங் பண்ணி கன்சாலிடேஷன் வந்துட்டு தண்ணி போட்டு கடப்பார போடணும். நம்ம சைட்டோட வாட்டர் மட்டுமே டிபெண்ட் பண்ணாமல், ஏன்னா அதில் அளவாக தான் இருக்கும், நம்ம வெளியிருந்து தண்ணி கொஞ்சம் பல்காக வாங்கி தொடர்ந்து அதில் நல்லா தண்ணி விட்டு இது மாதிரி கடப்பார போட்டு கன்சாலிடேட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இது தவறும் பட்சத்தில் அதுவே நம்மளோட ஃபியூச்சரில் பிளின் பீமுக்கு கீழே நடக்கிற செட்டில்மெண்ட்டுக்கு காரணமாக அமையும். நெக்ஸ்ட் ஒர்க் பிளின் பீம். பிளின் பீம் கீழே பிசிசி. நம்ம ப்ராஜெக்ட்ஸ்ல நம்ம ஆக்சுவலா பிசிசி தான் பிளின் பீம் கீழே போடுறோம், கான்கிரீட், பிளைன் சிமெண்ட் கான்கிரீட். ஆனா நிறைய இடத்துல நம்ம ஒரு கோர்ஸ் பிரிக் ஒர்க் வைக்கிறத பாக்குறோம். உங்களோட வீடு கட்டுமானத்துல கண்டிப்பா நீங்க பிசிசி பிளைன் சிமெண்ட் கான்கிரீட்டே போடுங்க, பிரிக் ஒர்க்கை அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா பிரிக்ஸ் வந்துட்டு பிளைன் பீம் கீழே இருக்கிற பிரிக் தண்ணியை அப்சர்வ் பண்ணிக்கும். அது உங்களுக்கு கம்பியில துருப்பிடிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். அதனால பிசிசியை மட்டுமே பயன்படுத்துங்க பிளிந்த் பீமுக்கு கீழே. பிளிந்த் பீமோட ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்லாம் ஒர்க்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் சைடு சென்ட்ரிங் ஷீட்ஸை பக்காவா கேப் இல்லாமல் ஃபிக்ஸ் பண்ணிட்டு
அதை சாயிலால் நல்லா ஃபில் பண்ணி அது இப்போ இந்த சைட்டில் நம்ம தண்ணி விட்டு டைட் பண்ணியிருக்கோம். ஏன்னா கான்கிரீட் எந்த காரணத்துக்கு ஒன்றும் பல்ஜி ஏறக்கூடாதுங்கிறதுக்காக. ஸோ பில்லர் காலம்க்கு நம்ம எப்படி ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் ராடு போட்டிருக்கோம் அப்படின்னா 16 mm 12 mm அண்ட் 20 mm ராட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இது ஒரு 1.25 முக்கால் காலம். இதில் 4 20 mm 6 16 mm ராட் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு ரிங்ஸ் நம்ம எப்படி அதை போட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அவுட்டரில் ரிங்கு, சென்டரில் அந்த 3 நாடையும் கவர் பண்ணுற மாதிரி ஒரு ரிங்கு, சென்டரில் ஒரு ஹூக். ஸோ இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதனால இந்த ப்ராஜெக்ட்ல இருக்கிற எல்லா பில்லர்ஸுமே இப்படி தான் இருக்குமானா கண்டிப்பாக கிடையாது. நம்ம இந்த ப்ராஜெக்ட்ல எப்படி பிளின் பீம் ஒர்க் பண்ணியிருக்கோங்கிறத பார்க்குறோம். டார்ஷன் சைடு டாப்ல ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் எப்படி ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத இதில் பார்க்க முடியுது. கவர் பிளாக் எல்லா இடத்துலையும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பாட்டம் சைடு, ஏன்னா எந்த காரணத்துக்கு கொண்டும் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து சைடு ஷீட்டை போய் டச் ஆகிற மாதிரி இருந்துடக்கூடாது, கீழே இருக்கிற பிசிசியும் டச் ஆகிற மாதிரி இருந்துடக்கூடாது. மேலேயும் எபோவ் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்டு கண்டிப்பாக கவரோட கான்கிரீட் இருக்கணும். ஸோ அதை கேஜ் மெயின்டைன் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து ஃப்ளை ஆஷ் பிரிக்ஸை வந்து, ஏன்னா அது 9 இன்ச்சுன்றதால நம்மளும் அதை ஃபாலோ பண்ணியிருக்கோம். டெப்த் ஆஃப் பீம் வந்துட்டு இதுவும் ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸாக கிடையாது. நம்ம வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கு 1.5 முக்கால், 1.25 முக்கால், 1.25 முக்கால்ங்கிற மாதிரி டிபெண்ட்ஸ் ஆன் ஸ்பேன் வந்து நம்ம ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்டு ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி ஒரு பீம் வந்து எங்கே எண்ட் ஆனாலும், எங்கே டெர்மினேட் ஆனாலும் அந்த இடத்துல டெவலப்மெண்ட் லென்த், அதாவது எல் அடிச்சு வளைச்சு கொடுத்துருப்போம். அது இந்த வீடியோவில் நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். எந்த பீம் போய் முடிஞ்சாலும் முடிகிற இடத்துல வந்து அது எல் அடிச்சு வளைச்சு இது பண்ணியிருப்போம். ஸோ இதெல்லாம் தான் ஒர்க்மேன்ஷிப். இதையெல்லாம் தான் நீங்கள் உங்கள் கான்ட்ராக்டர் கிட்ட பார்க்கணும். நீங்கள் கட்ட போகிற வீட்டோட பில்டிங் கான்ட்ராக்டர் ஆர் இன்ஜினியர் கிட்ட என்ன பிராண்டு கம்பி போடுவாருன்னு கேட்குறத விட, என்ன சைஸில் கம்பி போடுவார், இல்லை என்ன சைஸ் ஆஃப் பீம் ஆர் காலம் இருக்குன்னு ஓரலாக கேட்குறத விட ஸ்ட்ரக்சரல் டிராயிங் வேணும்னு கேளுங்க. ஸ்ட்ரக்சரல் டிராயிங் அக்ரிமெண்ட்டுக்கு முன்னாடியே உங்கள் கையில் இருக்கிறது கவனத்தில் கொள்ளுங்கள். இல்லை ஒரு மேஸ்திரி வச்சு நீங்களே வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்கிட்ட ஸ்ட்ரக்சரல் டிராயிங்ஸோடு நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா தேவையில்லாத குழப்பங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் டிபெண்ட்ஸ் ஆன் டிராயிங். இது எதுக்கு அப்படின்னா, டார்ஷன் இருக்கிற இடத்துல டாப்லையும், பெண்டிங் இருக்கிற இடத்துல பாட்டம்லையும் நம்ம ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்டு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நம்ம இது வந்து 12 mm ராட் அண்ட் 16 mm ராட் அண்ட் சில இடத்துல 20 mm ராடும் டிபெண்ட்ஸ் ஆன் டிராயிங்கை நம்ம கொடுத்துருக்குறோம். நம்மளோட ப்ராஜெக்ட்ஸில் நம்ம ஃபூட்டிங் கான்கிரீட், பிளின் பீம் கான்கிரீட், ரூஃப் கான்கிரீட் எல்லாமே ஆர்எம்சியில் தான் பிளான் பண்ணுறோம். ஸோ கான்கிரீட்டிங் வந்து ஒரே சிங்கிள் பேட்சிங்காக இருக்கிறதால நம்மளுக்கு வந்துட்டு கிரேட் ஆஃப் கான்கிரீட்டை கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணலாம். ஸோ அதனால் நம்ம வந்து ஆர்எம்சியை தான் ப்ரிஃபர் பண்ணுறோம். எந்த கான்கிரீட் பண்ணாலும் வைப்ரேட்டர் வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா வைப்ரேட்டர் போடும்போது தான் கான்கிரீட் டென்சிஃபை ஆகும். ஸோ அது வந்து பவர் கட் இல்லாத டே அன்னைக்கு நீங்கள் கான்கிரீட் பிளான் பண்ணுறது நல்லது. வைப்ரேட்டர் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராப்பராக யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்ல கான்கிரீட் கிடைக்கும். ஸ்லம்பும் மெயின்டைன் பண்ணணும், வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ. இந்த யங் அண்ட் டைனமிக் டீமை கடந்த பல வருடங்களாக லீட் பண்ணிட்டு வந்தவர் நம்ம சென்ட்ரிங் மேஸ்திரி ஸ்ரீதர். அவர் இப்போ இந்த பூமியில் நம்மளோட இல்லை. சைலண்ட் வேலி கன்ஸ்ட்ரக்ஷனோட வளர்ச்சிக்கு தன்னோட கடுமையான உழைப்பை போட்ட இவரை இந்த நேரத்தில் நான் நினைவு கூறுறேன். பிளிந்த் பீம் சைடு ஃபார்ம் ஒர்க்ஸ்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க் ஸ்டார்ட் ஆகுது. ஆஸ் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரோட் லெவல்லேருந்து இந்த கிரவுண்ட் லெவல் கொஞ்சம் லோவராக தான் இருக்குது. ஸோ அதை பிளான் பண்ணி நம்ம பேஸ்மெண்ட்டோட ஹைட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். பிரிக் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் போத் இன்னர் அண்ட் அவுட்டர் ஆஃப் ஆல் த வால்ஸ் வந்து நம்ம வாட்டர் ப்ரூஃபிங் அட்மிக்சர் வச்சு பிளாஸ்டரிங் பண்ணுறோம். பிளாஸ்டரிங் பண்ணதுக்கப்புறம் நம்ம வெல் கிராவல் யூஸ் பண்ணி ஃபில் பண்ணுறோம். ரெட் சாயில் ஆர் கிளே சாயில வந்து கண்டிப்பாக ஃபில் பண்ணக்கூடாது. இது வந்து கிணத்து மண்ணுன்னு சொல்லுவாங்க. மணல் தன்மையுடையது, கொஹிஷன்லெஸ் சாயிலாக இருக்கும். இதுக்கு மேலே நம்ம தண்ணி விட்டு கன்சல்டேட் பண்ணுறோம், கடப்பாறை போடுறோம். இதுவும் கொஞ்சம் நல்ல பல்க் வாட்டர் நிறைய விட்டால் பெட்டராக இருக்கும். ஏன்னா போர் வாட்டர் மட்டுமே டிபெண்ட் பண்ணால் அது அளவாக தான் இருக்கும். ஸோ நல்லா கன்சல்டேட் ஆகாது. கன்சல்டேட் ஆனதுக்கப்புறம் நம்ம வால்ஸ்க்கு மேலே, எல்லா வால்ஸ்க்கு மேலேயுமே பிரிக் ஒர்க்கிங்லாம் வருதோ அதுக்கு மேலே எல்லாமே டேம் ப்ரூஃப் கோர்ஸ் ஒன்று நம்ம பண்ணுறோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். டேம் ப்ரூஃப் கோர்ஸ் யூசிங் வாட்டர் ப்ரூஃபிங் அட்மிக்சர். எல்லா வால்ஸ் மேலே கீழே இருக்க தண்ணி வந்து பூமியில் இருக்க தண்ணி மேலே வால்ஸ்க்கு வராமல் இருக்கிறத கட் பண்ணுறதுக்காக இந்த டிபிசி பண்ணுறோம். மேலே போட்டிருக்கிற கன்சாலிடேட்டட் கிராவல் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் எர்த் ரேமர் யூஸ் பண்ணி நல்லா காம்பேக்ட் பண்ணுறோம். என்னதான் நம்ம ஜிம்ஸ் மாதிரி மேனுவலாக நம்ம டேம்பிங் பண்ணாலும் இந்த அளவுக்கு காம்பேக்ட் ஆகாது. அதனால நம்ம அதை ஒரு எர்த் ரேமர் யூஸ் பண்ணி காம்பேக்ட் பண்ணுறது நல்லது.
நெக்ஸ்ட் ஆன்டி டெர்மைட் ட்ரீட்மெண்ட், கரையானுக்கு எதிரான ட்ரீட்மெண்ட். 2x2 ஸ்பேசிங்கில் நம்ம கரையான் மருந்து ஊற்றுறோம். நெக்ஸ்ட் பிசிசி ஒர்க், பிளெயின் சிமெண்ட் கான்கிரீட். இது ஜஸ்ட் பிலோ டைல்ஸ் வரப்போகுது. இது பேஸ்மெண்ட்டோட ஃபைனல் ஒர்க். இதையும் நம்ம மெஷினில் மிக்ஸ் பண்ணி அதை எர்த்ராமர் போட்டு காம்பேக்ட் பண்ணுறோம். ஸோ இது வந்து தனித்தனியாக மெட்டல் போட்டு கலவை போட்டு பண்ணுறது ஒரு கரெக்டான ப்ராசஸாக இருக்காது. ஸோ மிக்ஸ் பண்ணி பண்ணுறது பெட்டர். நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்ட்ரக்சர் பிரிக் ஒர்க் அப் டு சில் லெவல். இந்த வீட்டில் நம்ம வந்துட்டு 2 அடி சில் லெவல் வச்சுருக்கோம், கிச்சனில் 3 அடி சில் லெவல் வச்சுருக்கோம். சில் லெவலில் நம்ம சில் கான்கிரீட் பண்ணுறோம். இது கிச்சனில் சில பே விண்டோஸ் வருது, பெட்ரூமில் பே விண்டோஸ் வருது, அதுக்காக நம்ம ரெயின்ஃபோர்ஸ்ட் பண்ணுறோம். பாக்கி இடத்துல நம்ம செயின் பட்டி வச்சு சில் கான்கிரீட்டு பண்ணியிருக்கோம் எல்லா த்ரூ அவுட் த வால். அதுக்கு மேலே அப் டு லிண்டல் லெவலுக்கு பிரிக் ஒர்க் த்ரூ ஆகுது. ஆக்சுவலாக இந்த ப்ராஜெக்ட்ல நம்ம 8 ஃபீட் லிண்டல் லெவல் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ காலமை 8 ஃபீட் ரைஸ் பண்ணிட்டு அது வரைக்கும் நம்ம மேலே கொண்டு வரோம். இந்த லெவலில் எங்கெல்லாம் ப்ரொஜெக்ஷன்ஸ் இருக்கோ, எலிவேஷனில் வர ப்ரொஜெக்ஷன்ஸ், விண்டோஸில் வர ப்ரொஜெக்ஷன்ஸ்க்கு எல்லாமே பிரிக்ஸ் வந்துட்டு நம்ம டூத்திங் விடுறோம். அந்த பல்லு வரி மாதிரி வர்றதை நம்ம விட்டுறோம். லிண்டல் லெவல் 8 ஃபீட், 8 ஃபீட்டில் நம்ம த்ரூ லிண்டல் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். லிண்டல் லெவலில் இன்சைட் த பில்டிங் எந்த லாப்ஸும் ப்ரொவைட் பண்ணலை. பட் அவுட் சைட் த பில்டிங் நம்ம சன்ஷேட்ஸ் வந்து டிபெண்ட்ஸ் ஆன் த எலிவேஷன் 2 ஃபீட்டு, 1.5 ஃபீட்டு, 1.25 அடி, 1 அடி அப்படிங்கிற மாதிரி நம்ம சன்ஷேட்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். பே விண்டோவும் சில் லெவலில் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு மேலே எபோவ் லிண்டர் லெவல் அப் டு ரூஃப் வந்து பிரிக் ஒர்க் கம்ப்ளீட் ஆயிருக்கு. அதுக்கு மேலே சென்ட்ரிங் ஒர்க்கு. இதில் ஆக்சுவலாக இந்த சைட்டில் வந்துட்டு நம்ம எக்ஸ்போஸ்டு கான்கிரீட் சீலிங் பண்ண போகிறோம் வித்தவுட் பட்டி அண்டு பிளாஸ்டரிங் சில ஏரியாவில், ஹால் டைனிங் ஏரியால எல்லாம். ஸோ அதுக்கு வந்து நம்ம பிளைவுட் செட்டரிங் பண்ணியிருக்கோம். பாக்கி இடத்துல 2x4 ஷீட் யூஸ் பண்ணி செட்டரிங் பண்ணி மேலே கோரப்பாய் போட்டு பண்ணியிருக்கிறோம். இந்த கோரப்பாய் மேட் ஏன் நம்ம பயன்படுத்துகிறோம்னா, நம்ம ஷட்டரிங் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இந்த கோரப்பாயும் ரிமூவ் ஆயிரும். ஆனால் அதோட கான்கிரீட்ல வந்து இம்ப்ரெஷன் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதனால நம்ம பாட்டம்லேருந்து சீலிங் பிளாஸ்டரிங் பண்ணும்போது நல்ல grip இருக்கும். என்னதான் நம்ம வந்து பிளைனாக இருக்கிற ஒரு கான்கிரீட் சர்ஃபேஸில் நம்ம ஹாகிங் பண்ணாலும் இந்த அளவுக்கு ஒரு இம்ப்ரெஷன்ஸை கிரியேட் பண்ண முடியாது. ஸோ அதனால நம்ம எல்லா இடத்துலையுமே இந்த கோரப்பாயை யூஸ் பண்ணுறோம். ஸோ ரூஃப் கான்கிரீட்டிங் ஒர்க் நம்ம ஆரம்பிச்சு தான் பிளான் பண்ணியிருக்கோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம நிறையா ஏரியாவில் ஹால் டைனிங் மாதிரி ஏரியாவில் வந்து நம்ம எக்ஸ்போஸ்ட் கான்கிரீட் போகிறதால நம்ம ஆர்எம்சி பம்ப் யூஸ் பண்ணாமல் பூம் வந்து கான்கிரீட் பிளேஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சென்ட்ரிங் ஒர்க்ஸ்லாம் எப்படி பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து ஒரு வெரிஃபிகேஷன் அண்ட் செக் வந்து பண்ணணும். பீமோட சைட் ஷட்டரிங்ஸ் ஃபார்ம் ஒர்க்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா, கீழே வந்து நம்ம சப்போர்ட்ஸ் கரெக்டாக பண்ணியிருக்கிறோமா, ஜாக்கி அண்ட் ஸ்பேன் எல்லாம் நல்லா சப்போர்ட்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணிக்கணும். எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்ஸ் கரெக்டாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோமா, ஆஸ் பர் டிராயிங் போயிருக்கிறோமா, ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருக்கிறோமா அப்படிங்கிறதையும். கவர் பிளாக்ஸ் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் எந்த காரணத்து கொண்டும் கீழே ஃபார்ம் ஒர்க் டச் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ கவர் பிளாக்ஸ் வந்து நல்ல ஸ்பேசிங்கில் ப்ரொவைட் பண்ணியிருக்கணும். அதை நம்ம என்ஷூர் பண்ணணும். ஜஸ்ட் பிஃபோர் கான்கிரீட்டிங் நம்ம ராடு அண்டு சென்ட்ரிங் வந்து சென்ட்ரிங் ஷீட்ஸை வந்து வாஷ் பண்ணணும். ஏன்னா ராடில் டர்ட் இருக்கலாம், ஆயிலியாக ஸ்டிக்கியாக இருக்கலாம், இல்லை ராடு வந்து நல்லா வெயிலாக இருக்கும்போது நல்லா ஹாட்டாக இருக்கலாம். ஸோ அதனால் அதை கூல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும், அடுத்து அதில் டர்ட் எதுவுமே இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா ஏரியாவையும் வாஷ் பண்ணணும், சென்ட்ரிங் ஷீட்ஸை வெட் பண்ணணும். இந்த ஏரியாவில் ஏன் அங்கங்கே கான்கிரீட் போட்டிருக்கோம்னா, நம்ம வந்து கவர் பிளாக் அந்த இடத்துல ரிமூவ் பண்ணிட்டு அந்த இடத்துல கான்கிரீட் போடுறோம். ஏன்னா இது எக்ஸ்போஸ்டு சீலிங்ன்றதால. இந்த எக்ஸ்போஸ்டு கான்கிரீட் சீலிங் நம்ம எப்படி பண்ணியிருக்கோங்கிறது இன்னொரு டீட்டெயில் வீடியோ போட்டிருக்கிறேன், அதில் பாருங்க. கான்கிரீட் கம்ப்ளீட் ஆகி கான்கிரீட் லிட்டில் ட்ரை ஆகி செட் ஆன உடனே மேலே க்ரூஸை க்ரியேட் பண்ணுறதுக்காக விளக்குமாறு போட்டு அதை பெருக்கிறது பெட்ரு. இல்லாட்டி ஹேர்லின் கிராக்ஸ் டெவலப் ஆகிடும். இதுக்கு அடுத்து இது ட்ரை ஆன உடனே மேலே பன்ஸ் க்ரியேட் பண்ணி க்யூரிங்காக தண்ணியை தேக்கி நிறுத்திடுங்க.
ரூஃப் கான்கிரீட்டோட க்யூரிங் டைம்லாம் முடிஞ்சு இப்போது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட காலம் பார் பெண்டிங் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. ஸ்ரிங்கேஜால் வர்ற ஹேர்லைன் கிராக்ஸ் அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம கான்கிரீட் செட்டாகக்குள்ளேயே போட்ட க்ரூவ்ஸை பார்க்க முடியுதுங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான எங்களுடைய சேவைகள் உங்களுக்கு தேவைப்படுமே ஆனால் மேலே இருக்கிற காண்டாக்ட் நம்பரை கால் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் அல்லது உறவினர்களுக்கு இந்த தகவல் தேவைப்படுமே ஆனால் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு கன்ஸ்ட்ரக்ஷன் அப்டேட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.